ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் தமிழ் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா சுராஜில் 744 எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னாக்கா மாடல் வந்துட்டு 2006 மாடலு. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது பார்த்திங்கன்னா 2008. சிங்கிள் ஓனர் தான். வண்டி பொறுத்த வரைக்கும் ஆயில் பிரேக்கு தான். எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது. சேறு வண்டி ஓடவே இல்லை. வண்டி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் பெயிண்ட்டும் ஒரிஜினல் பெயிண்ட்டு தான், கம்பெனி பெயிண்ட்டு தான். எக்ஸ்ட்ரா எதுவும் ரீபெயிண்ட்லாம் பண்ணலை. ஐடியா இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நான் வண்டியோட கஸ்டமரோட நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேங்க்யூ. உங்கள்கிட்டையும் வண்டி எதுவும் இருக்குது அப்படின்னாக்கா என்னோடய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்யூ.